ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஜி எலக்ட்ரானிக்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு எமர்ஜென்சி லைட்டு, ஓல்டு லைட்டை வந்து எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த எமர்ஜென்சி லைட்டில் என்னென்னா, போர்டு வந்து எரிஞ்சு போயிட்டு, பார்த்தவங்க போர்டு எரிஞ்சு போயிட்டு பேட்ரி எல்லாமே வீக் ஆகிட்டு, இப்போ நம்ம இதில் வந்து பழைய மாதிரி போர்டு இருக்கும்போது எப்படி நம்மளுக்கு சார்ஜ் போட்டு எப்படி இது பண்ணுவோமோ அந்த மாதிரி ஒரு டயோடு, ஒரு ரெசிஸ்டர், ஒரு பேட்ரி, ஒரு சார்ஜிங் கனெக்டரு, ஃபீமேல் கனெக்டரு, இதை வச்சு இந்த லைட்டை வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை கடைசி வரை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த எமர்ஜென்சி லைட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இந்த டஸ்ட்டு இது எல்லாமே குறைச்சாச்சு பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து ஆல்ரெடி நான் வந்து லைன் கொடுத்துட்டேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் வீடியோவில் வந்து லைன் எடுக்கலாம், பட் ஆனால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போங்கிறதுனால லைன் கொடுத்துட்டேன். இது வந்து என்னதுன்னா ஃபீமேல் கனெக்டரு. இது வந்து எல்லா எலக்ட்ரானிக்ஸ் கடையிலையும் கிடைக்கும். நம்ம இதில் வந்து என்னென்னா வேறு ஒன்றுமே இல்லை, ஒரு சில டயோடு, ஒரு சில ரெசிஸ்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது வந்து இந்த க்ரீன் கலரு, இந்த ரெண்டு க்ரீன் கலரு, அதாவது க்ரீனு ரெட்டு, இது வந்து லைட்டு இது பார்த்துக்கோங்க. அடுத்த க்ரீனும் ஒயிட்டும் இது வந்து நம்மளுக்கு வந்து சோலார் பேனலு, அந்த சோலார் பேனலில் உள்ளது. இந்த மேலே இருக்கும் சோலார் பேனலு, இந்த சோலார் பேனலில் உள்ளது. இதில் வந்து என்னென்னா, இதில் டயோடு கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்னென்னா, நம்மளுக்கு வந்து லைட்டு வந்து நம்ம வந்து சார்ஜ் வந்து கனெக்ட் பண்ணும்போது இதில் வந்து எல்இடி லைட் எரியும். ஏன்னா இப்போ வந்து நம்ம பேட்ரி வந்து கனெக்ட் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக பேட்ரிக்கும் இதுக்கும் கனெக்ட் பண்ணோன்னா இதில் வந்து எல்இடி லைட் வந்து டைரெக்டாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து நம்ம என்னென்னா, இதில் தான் நம்ம டயோடு யூஸ் பண்ணியிருக்கோம். டயோடில் வந்து என்னென்னா, ஒன் சைடு தான் நம்மளுக்கு வந்து இன்புட் போகும், அது அதர் சைடு வந்து இன்புட் வந்து நம்மளுக்கு இதாகாது. அதாவது நம்ம மைனஸில் வந்து நம்ம கொடுக்கோன்னா ப்ளஸில் வந்து போகும். அதே இது ப்ளஸில் வந்து நம்ம கொடுத்தா மைனஸ் வழியாக போகாது. டயோடில் அந்த ஒரு இது இருக்குது பார்த்துக்கோங்க. அந்த இதுதான் நான் இதில் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து ரெண்டு வயரை வந்து நான் வந்து இது வந்து ப்ளஸ்ஸு, இது ரெசிஸ்டர் போட்டிருக்கேன். இது வந்து ப்ளஸ் வோல்டேஜ், இது வந்து மைனஸ் வோல்டேஜ். இது வந்து பேட்ரி, நம்ம இதில் தான் பேட்ரி கனெக்ட் பண்ண போகிறோம். இது ப்ளஸ் வோல்டேஜ், மைனஸ் வோல்டேஜ். மைனஸ் வந்து நான் வந்து அந்த லைட்டு, அந்த எல்இடி லைட்டு அந்த இதுலேயே போட்டிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா இதிலிருந்து வர்ற ப்ளஸ்ஸை அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த எல்இடி உள்ள அந்த இது பார்த்தீங்கன்னா தெரியும். எல்இடி போகிறதுல மைனஸ் அந்த டயோடில் போட்டிருக்கேன். ப்ளஸ்ஸு டயோடு ப்ளஸ்ஸு வந்து நம்ம வந்து எல்இடி பல்பு வந்து ப்ளஸ் பாசிட்டிவ் இதில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கு. அதிலிருந்து வர்ற அந்த பாசிட்டிவ் கனெக்ட் பண்ணதுலேயே நம்ம வந்து பேட்ரி என்னன்னா, இப்போ வந்து ஒன்ஸ் வந்து பேட்ரிக்கு சார்ஜ் போக மட்டும்தான் செய்யும். சார்ஜ் வந்து இதுக்கு வந்து போகிறதுக்கு வந்து சுவிட்ச் வழியாக எல்இடி லைட்டு தான் போகும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு ரெட் கலர் வயரு, இந்த ரெட் கலர் வயர் வந்து நம்மளுக்கு சார்ஜ் போகுது. இந்த ரெட் கலர் வயர் வந்து சுவிட்சுக்கு போகும். இந்த தெரியும், சுவிட்சுக்கு போகும். இந்த சுவிட்சிலேருந்து அவுட்புட் போகிறதுல வந்து அவுட்புட் போகும். அந்த அவுட்புட்டில் வந்து நம்ம ஒரு 2 ரெசிஸ்டர் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா கரெக்டான ஏன்னா அந்த எல்இடி பல்ப் வந்து எரியாத அளவுக்கு நம்ம பார்த்து ரெசிஸ்டர் யூஸ் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பேட்ரி வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. பேட்ரி வந்து கரெக்டான இது நம்ம சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம பேட்ரி வந்து சால்ட்ரிங் பண்ணியிருக்கோம். நான் சொன்னல அந்த டயோடு மெத்தடு, அந்த சார்ஜிங், அந்த இண்டிகேட்டர் எரியிற அந்த டயோடு மெத்தடு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இண்டிகேட்டர் எதில் போட்டிருக்கோன்னா, இந்த இதில் போட்டிருக்கோம் இண்டிகேட்டர் லைட்டு. இது எதுக்கு போட்டிருக்கோன்னா, இது வந்து நம்ம எப்போவும் பழைய மாதிரியே சார்ஜிங் லைட், எமர்ஜென்சி லைட் வந்து யூஸ் ஆகுற மாதிரி ஒரு டெக்னிக், அவ்வளோதான். இப்போ நான் சுவிட்ச் ஆன் பண்ணுவோம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய மாதிரியே தான் எரியும். இது வந்து ஃபுல் பவரு, இது லோ பவர், ஆஃப், 2 பவர் வச்சு. இப்போ வந்து இதில் வந்து சார்ஜ் கனெக்ட் பண்ணி பார்ப்போம், எப்படி சார்ஜ் எரியுதுன்னு பாருங்கள். சார்ஜிங் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதில் வந்து மைல்டாக லைட் எரியும். அதில் வந்து மைல்டாக நம்மளுக்கு லைட் எரியும். இதில் வந்து லைட் வந்து மைல்டாக எரியும் நம்மளுக்கு. என்னென்னா இது வந்து சார்ஜ் ஏறுது அப்படிங்கிறதுக்கு. இந்த எரியுதா? இப்போ ஆஃப் ஆகிட்டு பாருங்கள். இப்போ அதாவது நம்மளுக்கு வந்து சில நேரத்தில் வந்து சார்ஜ் போட்டால் சார்ஜர் ஃபால்ட்டாக இருக்கும், இல்லைன்னா ஏதாவது நம்மளுக்கு வயர் ஃபால்ட்டு, இல்லை உள்ளேயே நம்மளுக்கு ஏதாவது டேமேஜு, இந்த மாதிரி சார்ஜ் எரியுதா, அதாவது சார்ஜ் ஏறுதா இல்லையான்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்போம். ஸோ நம்ம இந்த மெத்தட் பார்த்துவோங்க. ஏன்னா இப்போ நம்ம அந்த போர்டு எடுத்துட்டோன்னு வைங்களேன், பழைய போர்டு மதர் போர்டு எடுத்துட்டோன்னா இந்த மாதிரி லைட்டு எதுவுமே எரியாது. நம்ம டேரெக்டாக நம்ம போடலாம், போடுறவங்க போடுவாங்க. அது எப்படின்னா நம்ம சார்ஜ் கனெக்ட் பண்ணலைனாலும் பேட்ரி மூலியமாக வர பவர்லேருந்து இதாகும். ஸோ நம்ம வந்து அந்த இதுக்கு மட்டும், இந்த எல்இடிக்கு மட்டும் நம்ம வந்து அந்த 2 டயோடு வச்சு யூஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டான இது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன், சார்ஜர் கனெக்ட் பண்ணியிருக்கேன், எல்இடி லைட் எரியுது. அப்படின்னா நம்மளுக்கு வந்து இப்போ பேட்டரியில் சார்ஜ் ஏறுதுன்னு அர்த்தம். ரிமூவ் பண்ணிட்டோன்னா அந்த லைட்டை ஆஃப் ஆயிரும். வாங்க இது பேக்கில் உள்ள அந்த இதை மாட்டிடுவோம் நம்ம. பேக்கில் உள்ள ஸ்க்ரூவை மாட்டிடுவோம். இது வந்து எப்படின்னா பழைய ஓல்டு லைட்டு, அதாவது நம்ம எப்படி பழைய எல்இடி லைட்டை அந்த எமர்ஜென்சி லைட்டை யூஸ் பண்ணோமோ அதே மாதிரி தான் இருக்கும். வேறு ஆல்டர்னேட் பண்ணுற மாதிரி வேறு எந்த ஒரு இதுவும் இருக்காது, நம்மளுக்கு அந்த சிம்டம்ஸே தெரியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இது வந்து பின்னால் உள்ள மூடி போட்டுட்டோம். இப்போ வந்து இது என்னென்னா, இது மேலே வந்து சோலார் பேனலு. இந்த சோலார் பேனல் நம்ம இப்போ வெயிலில் வச்சாலும் நம்மளுக்கு பேட்டரியில் சார்ஜ் ஏற தான் செய்யும். ஏன்னா அந்த மாதிரி தான் நான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த சோலார் பேனல்லாம் நான் இது பண்ணலை. இப்போ நம்மளுக்கு வெயில் அடிக்கலை, வெளியே கொண்டு போய் வெயிலில் வச்சா ஏறும். அப்படி இல்லைனாலும் நம்ம சார்ஜ் போட்டாலும் நம்ம வந்து நார்மலாக ஏறிக்கிறோம். இது வந்து என்னென்னா, நம்ம எமர்ஜென்சி லேம்ப்பு வந்து நம்மளுக்கு எடுக்கலை, நம்மளுக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா எல்லாருமே தூக்கி தொலையில் போட்டுருவாங்க, இல்லை அது வந்து வேஸ்ட்டாக தான் போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி வேஸ்ட்டாக போடாமல் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கலில் நம்ம பண்ணலாம். நார்மலாக அதே பவரில் தான் இருக்கும், வேறு எந்த ஒரு மாறும் இருக்கவே இருக்காது. அதே பவரு அதே மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வந்து நம்மகிட்ட ஓல்டு பேட்ரி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கடையில் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இந்த பேட்ரி என்னென்னா, இதோட சின்ன பேட்ரி கூட யூஸ் பண்ணலாம். இதோட சின்ன பேட்ரிக்கு என்னென்னா இது வந்து கொஞ்சம் பவர் நிற்கும் அப்படிங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான்ட்ட கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நானும் நல்ல வீடியோவாக, நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக போடுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.